வெல்கம் பேக் டு சுதன் கோச்சிங். ஸோ இந்திய வரலாற்றிலே வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வேஸோட ஆனுவல் பிளானர் அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிருக்கு. ஓகேவா? ஸோ ஆனுவல் கேலண்டர் அப்படிங்கிறது இந்த இயரில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்ததே கிடையாது. பட் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட், சரிங்களா? ஸோ இந்த இயரில் என்னென்ன மாதிரியான எக்ஸாம் எப்பப்போ வருது அப்படிங்கிறத இந்த ஆனுவல் கேலண்டர் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன்ஸ்க்கும் ரெடி ஆக முடியும். ஓகேவா? ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏஎல்பி அப்படிங்கிறதும் டெக்னீஷியன்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. ஏஎல்பிங்கிறதுக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்து டெக்னீஷியன்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் இந்த மாதம் ரிலீஸ் பண்ணி எக்ஸாம்ங்கிறதுனா ஜூனில், அதாவது ஏப்ரல் ஜூனில் வந்து இது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ அது மாதிரியான அப்டேட் எல்லாம் வந்து இதில் பார்க்கலாம். இப்போ ஜனவரி மார்ச்சில் வந்து ஏஎல்பிங்கிறது ஆல்ரெடி விட்டுட்டாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து ஏப்ரல் அண்ட் ஜூனில் வந்து டெக்னீஷியன்ஸ். ஓகேவா? ஸோ ஆல்ரெடி இதுக்கான அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த வீடியோ அதே மாதிரி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். ஓகேவா? ஸோ அது போக வந்து ஜூலை அண்ட் செப்டம்பரில் வந்து என்டிபிசின்னு சொல்லக்கூடிய நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரி. ஓகேவா? ஸோ என்டிபிசியில் கிராஜுவேட், அது ஓகேவா? ஸோ என்டிபிசியில் வந்து நிறைய கேட்டகரி இருக்குது. ஸோ அதில் வந்து கிராஜுவேட் அண்ட் அண்டர் கிராஜுவேட் அப்படின்னு சொல்லிட்டு லெவல்லாம் வரும். ஓகேவா? ஸோ அப்போ என்டிபிசிங்கிறது வந்துன்னா ஜூலை அண்ட் செப்டம்பரில் வந்து கண்டிப்பாக வருது. ஓகேவா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போலேருந்தே படிக்கணும். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகேவா? ஸோ நீங்கள் இப்போ எஸ்எஸ்சி எக்ஸாமினேஷன்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா அதில் உள்ளதான் மேக்ஸிமம் அதில் உள்ளதாங்க. ஓகேவா? ஸோ அதில் வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்ஸ் கொஞ்சம் கம்மியாகும். ஓகேவா? அவ்வளோதான் தவிர இங்கே உள்ள வெயிட்டேஜ் தான் வந்து அங்கேயே இருக்கும். ஓகேவா? ஸோ ரயில்வே அண்ட் எஸ்எஸ்சியை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே சேம் தான். பட் வந்து அங்கே சயின்ஸுங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். ஓகேவா? ஸோ இங்கே வந்து நம்ம வந்து சயின்ஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டோம். மேக்ஸிமம் வந்து சயின்ஸே படிக்க மாட்டோம். ஓகேவா? ஸோ ஆல்ரெடி தெரிஞ்ச கொஸ்டின்ஸ் வந்துச்சுன்னா மட்டும் தான் அட்டன் பண்ணிட்டு விட்டுருமே தவிர சயின்ஸை பெருசாக படிக்க மாட்டோம். நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் அண்ட் பாலிட்டி அந்த மாதிரியான விஷயத்த தான் எதில் அதிகமாக ரிப்பீட்டடாக கேட்குறாங்களோ அந்த கொஸ்டின்ஸ் தான் அந்த மாதிரியான விஷயங்கள் தான் படிப்போம். பட் வந்து ரயில்வே பொறுத்த வரைக்கும் சயின்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சமும் அதிகமாகவே கேட்பாங்க. ஸோ அதனால் அங்கே லாங்குவேஜ் இருக்காது. ஓகேவா? ஸோ அதுவும் ரொம்ப முக்கியமான ஒன்று. எஸ்எஸ்சியை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் அப்படிங்கிறது இருக்கும். அது ஆனால் வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் இருக்காது. மற்ற எல்லா டாப்பிக்குமே வந்து ஈக்குவலான இதில் வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ ஜூலைலேருந்து செப்டம்பருக்குள்ள வந்து என்டிபிசி அப்படிங்கிறதுல வந்து கிராஜுவேட், அதே மாதிரி அண்டர் கிராஜுவேட் யூஜி அந்த இதில் வந்து வரும். அந்த ரெண்டு இதுவுமே வந்து ஒரே நேரம் தான் கால்ஃபர் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஜேஇ, அதாவது ரயில்வேல ஜேஇன்னு சொல்லக்கூடியதுலாம் வந்து எப்போ 2018 முன்னாடி வந்தது. ஓகேவா? பட் வந்து இந்த வருஷம் வந்து கால்ஃபர் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. அது போக பேராமெடிக்கல் கேட்டகரி. ஓகேவா? ஸோ இந்த ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷன், அதாவது முக்கியமான ஜங்ஷன்லாம் வந்து மருத்துவ நிலையம் சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் இருக்கும். ஸோ அங்கே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து மெடிக்கல் ரிலேட்டடானவங்களுக்கு வந்து எக்ஸாம் வச்சுருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து பேராமெடிக்கல் கேட்டகரி. அது எல்லாமே வந்து என்டிபிசியில் வந்து வரும். சில நேரங்களில் வந்து தனியாகவுமே வந்து போடுறாங்க. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி அந்த நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்து ஜூலை அண்ட் செப்டம்பரில் வந்து வருது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது போக வந்து அடுத்து அக்டோபர் அண்ட் டிசம்பர். ஓகேவா? ஸோ லாஸ்ட் 3 மாதத்தில் வந்து எக்ஸாம், அதாவது ஏஎல்பி, அதாவது டெக்னீஷியன்ஸ்க்கு வந்து எக்ஸாம் நான் சொல்லியிருந்தேன்னா, ஸோ அது வந்து எக்ஸாம் நடக்கும். ஓகேவா? அது போக வந்து லெவல் 1 கேட்டகரியில் வந்து எக்ஸாமினேஷன்ஸும் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மினிஸ்ட்ரியல் ஐசோலேட்டட் கேட்டகரி, அதுவுமே வந்து மினிஸ்ட்ரி, அதாவது ரயில்வே மினிஸ்ட்ரி லெவலான எக்ஸாமினேஷன்ஸ் இருக்குல்ல, அதுவுமே வந்து இந்த அக்டோபர் அண்ட் டிசம்பர் டைமில் வந்து நடக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அந்த லாஸ்ட் 3-4 மாதம் வந்து மேக்ஸிமம் எக்ஸாம் தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த செப்டம்பரோட வந்து எல்லா நோட்டிஃபிகேஷனையும் ரிலீஸ் பண்ணி விட்டு அதுக்கான டேட்ஸுமே வந்து அப்போவே சொல்லிடுவாங்க நினைக்கிறேன். இல்லைன்னா அப்கமிங்கில் சொல்லவும் வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நீங்கள் எஸ்எஸ்சி எக்ஸாமினேஷன் தான் படிக்கிறீங்க, நான் ஜிடிக்கு படிச்சுட்டு இருக்கேன். ஸோ அடுத்து என்ன படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா அப்படியே கண்டினியூவாக படிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஓகேவா? ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறது எப்பவுமே வந்து மிஸ் ஆகாது, அதாவது வேஸ்ட்டாக போகாது அப்படிங்கிறதுக்காக தான் நமக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து நம்ம சுற்றி இருக்க அட்மாஸ்பியருமே நமக்கு கிரியேட் பண்ணி கொடுக்குது. அதுதான் வந்து இப்போ இந்த ரயில்வேயுமே நான் சொல்லக்கூடியது. ஓகேவா? ஏன்னா என்டிபிசிலாம் வருது, வேற லெவலான ஒரு போஸ்டிங். ஓகேவா? நம்ம வந்து எஸ்எஸ்சியை தாண்டி ரயில்வேக்கும் வந்து இப்போ போகலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு இதுதான் வந்து இந்த ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்திக்கணும். ஸோ தொடர்ந்து எக்ஸாம் ரிலேட்டடான அப்டேட்ஸ்க்கு வந்து நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதுதான் நான் சொல்லக்கூடியது. ஏன்னா இப்போ அடுத்த ரயில்வே எக்ஸாமினேஷன்ஸ்க்கான இம்பார்ட்டன்ட் கொடுத்து கிளாஸஸ்மே கண்டக்ட் பண்ண போகிறோம். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இப்போ மீண்டும் வேணால் வந்து நான் ஒன் டைம் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஜனவரி அண்ட் மார்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஏஎல்பி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ஏப்ரல் ஜூனில் வந்து பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன்ஸ். ஓகேவா? ஸோ அதே போல் ஜூலை அண்ட் செப்டம்பரில் வந்து நான் டெக்னிக் என்டிபிசின்னு சொல்லக்கூடியதில் 2-3 கேட்டகரி வரும். ஸோ அதெல்லாம் வந்து இது எல்லாமே ஜேஇ ஜூனியர் இன்ஜினியர் ஜேஇக்கும் அதே பேராமெடிக்கல் கேட்டகரிக்கு வந்து தனியாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை செப்டம்பர் டைமிங்கில் வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் அக்டோபர் டிசம்பர் லெவல் 1 அப்படிங்கிறது லெவல் 1 கேட்டகரி வரும். அதே இதில் மினிஸ்ட்ரிக்கல் ஐசோலேட்டட் கேட்டகரியுமே வந்து
அக்டோபர் டிசம்பரில் வந்து இருக்கும். மேக்ஸிமம் ஏஎல்பி அண்ட் டெக்னீஷியனுக்கு எக்ஸாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் தான் வர்றதுனால எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி 3 மாசத்துல இருக்கும். ஸோ அதனால நம்ம இப்போலேருந்து படித்தோம் அப்படின்னா என்டிபிசிங்கிறது அடுத்த ஆண்டு இல்லைன்னா டிசம்பர் எண்டில் வந்துன்னா வைக்க வாய்ப்பு இருக்கு. ஓகே, ஸோ இந்த இயரோட டிசம்பர் எண்டில் வந்துன்னா மேக்ஸிமம் வந்து இந்த என்டிபிசி அப்படிங்கிறது வைக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால தொடர்ந்து படித்து நம்ம கண்டிப்பாக வந்துன்னா எஸ்எஸ்சியோ அல்லது ரயில்வேல ஏதோ ஒரு வேலை வாய்ப்பில் வந்து நம்ம கண்டிப்பாக போயிடலாம். அதுக்கு நம்ம தொடர்ந்து படிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லக்கூடியது. ஸோ படிங்க. தேங்க்யூ.